செய்ய போகிறது வந்து காடை 65 செய்ய போகிறோம். இது வந்து 5 காடை. இது வந்து தயிர், மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், லெமன், சால்ட்டு, எண்ணெய் 1 ஸ்பூன். அவ்வளோ. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறேன். அடுத்து தனி மிளகாத்தூள் நான் வந்து 1.5 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. அடுத்து வந்து சால்ட்டு, அதுக்கேற்ற சால்ட்டு. அடுத்து மஞ்சத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் போட்டுருங்க. அடுத்து லெமன் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன். இதில் வந்து 1 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா பசங்க வச்சுக்கலாம். பசரி வச்சு இது ஒரு 1/2 hour கழிச்சு ஊற வச்சுட்டு நம்ம அப்புறம் வந்து எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இப்போ நம்ம கடையை 1 மணி நேரத்தில்